Hello guys, நான் தான் Ghosty. So welcome to part 2. So என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா part 1ல இந்த இன்ஜின் எப்படி இருந்துன்னு பார்த்தீங்க. இப்போ இந்த இன்ஜின் கம்ப்ளீட் ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்க நம்ம அண்ணே தான் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வால் கேட்லாம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி எல்லாமே கம்ப்ளீட்டாக காமிச்சாங்க. ஸோ எப்படி இருந்துச்சுன்னு தெரியும், இப்போ எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டிங்க. ஸோ இதோட இன்றைக்கி வந்துட்டு இந்த கம்ப்ளீட்டாக இன்ஜின் நம்ம பைக்கில் ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஓடுது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு டெஸ்ட் ரன் எல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டி டெலிவரி விடுவாங்க. ஸோ இந்த வண்டியில் என்னெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவரால் உங்களுக்கு இந்த ஹோல் செட்டப் மாற்றிட்டாங்க. அண்ட் இங்கேயும் வந்துட்டு உங்களுக்கு கிளச் பெல்லாம் மாற்றிருக்கு இல்லையானே. ஸோ கிளச் பெல், கிளச் பிளேட்டு, இந்த இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ஒரு இன்ஜின், புது இன்ஜின் மாதிரி இது பண்ணிடுது. ஸோ பேசிக்லி அவுட்டர் ஷெல் வந்து பழசு. இந்த அப்பர் போர் இந்த இதெல்லாமே வந்துட்டு லோயர் போரும். அப்பர் போர் இது அப்பர் போர், இது லோயர் போர், இது எல்லாமே புதுசு. உள்ளுக்கு இருக்கிற ஐட்டமும் எல்லாமே புதுசு, சரிங்களா. ஸோ இதுதான் விஷயம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் வந்து அஃபண்ட் ஆகிருந்தீங்க. நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸ் போட்டிருக்கும்போது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ரைட்டான ஒரு நாலேஜ் தெரிஞ்ச ஒரு டெக்னீஷியன்ட்டு கொடுத்தீங்கன்னா அதோட விளைவுகள் அந்த மாதிரி வந்திருக்காது. ஸோ இப்போ ஒரு நல்ல நாங்கள் டெக்னீஷியன்ட்டு கொடுத்துருக்கோம். அண்ட் திஸ் இஸ் ஹவு இட் கேம்ஸ் அவுட். ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து வண்டியை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ மெயின்டைன் மீன்ஸ் ஆயில் கரெக்டாக இது பண்ணணும். எவ்ரி 6 மந்த்ஸ்க்கு இருக்க ஏர் ஃபில்டர், ஃபியூல் ஃபில்டர்லாம் நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டெய்னர் இருக்கும். ஸ்டெய்னர்லாம் நிறைய பேர் வந்து பார்க்குறதே இல்லை. ஸோ ஸ்டெய்னரில் டஸ்ட் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கணும். அதர் தேன் தட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ராட்டில் பாடி. ஸோ இதுதான் த்ராட்டில் பாடின்னு சொல்லுவோம். இந்த பட்டர்ஃப்ளை வால்வில் வந்துட்டு உங்களுக்கு வந்து டஸ்ட்டு, கார்பன்லாம் நிறைய டெபாசிட்டாக இருக்கும். அதையும் நீங்கள் வந்துட்டு ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். ஸோ நிறைய பேர் அது என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா ஈஸி ட்ரிக் வேண்டி ஸ்ப்ரே மாதிரி அடித்து இது பண்ணுவாங்க. அது க்ளீன் ஆகும். பட் ப்ராப்பராக க்ளீன் பண்ண இந்த த்ராட்டில் பாடியை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணால் தான் அது கிளியர் ஆகும். இன்ஜெக்டர் க்ளீன் பண்ண. ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான இது நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் வந்து காமனாக ஒரு சில விஷயங்கள் மக்கள் பார்க்காம இருக்கிறது வந்துட்டு ஃபோர்க்கில் உள்ள ஆயில். ஸோ ஃபோர்க் ஆயில் வந்து வண்டி ஓடுறது வரைக்கும் ஓடிட்டு எப்போ ஆயில் லீக் ஆகுது அப்போ தான் வந்துட்டு அவங்க ஆயில் மாற்றாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எவ்ரி 6 months to 1 year நீங்கள் வந்துட்டு ஆர்எல்ஸ் 10,000 kilometersக்குள்ளே நீங்கள் அதை மாற்றும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ காய்ஸ், இன்றைக்கி இந்த வண்டி இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜின்லாம் லோட் பண்ணி ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணி விட்டு செக் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பேனல் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு உங்களுக்கு வண்டி ரன்னிங் கண்டிஷனில் வந்துடும். வண்டி இப்போ ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். ஸோ வண்டி இப்போ ஃபைனலாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி கிட்டத்தட்ட வந்துட்டு போன வருஷம் இதே டைம் ஹால்ட் ஆச்சு. இன்றைக்கி இதே டைமில் இந்த வண்டி ரெடியாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு ரைட்டான டெக்னீஷியன்ட்ட போகாமல் அதனால வந்த ஒரு வெனை. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டெக்னீஷியனோ இல்லாட்டி நல்ல நாலேஜ் உள்ள டெக்னீஷியன்ட்ட எப்போவுமே போய் வண்டி பார்க்குறது ஒரு சின்ன இது சொல்கிறேன், அட்வைஸாட்டு சொல்கிறேன். அண்ட் இந்த வண்டி வந்து இப்போது கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குது, ஓட்டின ஃபீல் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க. ஸோ அண்ணா, இந்த வண்டி நீங்கள் எப்படி இருந்துன்னு உங்களுக்கு தெரியும், என்ன கண்டிஷனில் இப்போ எப்படி இருக்குண்ணே. நீங்கள் உங்களோட ஃபஸ்ட்டு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து எப்படி சொல்லிருக்கு, அந்த இன்ஜின் அவ்வளோ மோசமான ஒரு நிலைமையில் வந்துச்சுல, உங்களுக்கு என்ன தோணுச்சு? இப்போ இன்ஜின் எல்லாம் ஃபுல் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். புது ஸ்போர், புது ஹெட்டு, வால் ரீசெட்டிங்கு, கேமு, புது வால்லு, டைமிங் செயின், இன்ஜின் ஆயில், கிளச் பேட்டெல்லாம் அவர் புது மாதிரி இப்போ செட்டப்பில் இருக்குது. ஸ்டாக் இன்ஜினில் இப்போல்லாம் ஓட்டால் இப்போது சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போது இது வந்துட்டு ஏற்கனவே எனக்கு ஒரு பர்சனல் இது ஏற்கனவே ஒரு டெக்னீஷியன் அவங்கள்ட்ட போய் தான் அது என்ன கண்டிஷனில் பிஸ்டன்லாம் இருந்துன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதாவது எப்படி சொல்ல, ஒரு நீங்கள் இன்னொரு டெக்னீஷியன்ட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? டெக்னீஷியனில் அது என்ன வேலை இருக்குது அதை கரெக்டாக பண்ணால் அதுக்கு ஒன்றும் நெக்ஸ்ட்டு அதில் ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. இந்த மாதிரி இப்போது உங்கள் வண்டி இன்ஜின் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ அதே மாதிரி கண்டிஷன்லேயே இப்போ நெக்ஸ்ட் டைம் அது வரக்கூடாது, வரதுக்கு சான்ஸே இல்லை 100%. இப்போ நீங்கள் இப்போ பண்ணியிருக்கிறது இன்ஜின் நம்ம ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக, நம்மளுக்கு கூட ஃபுல் 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. நீங்கள் கஸ்டமர் நம்மளுது. இப்போ நீங்கள் எடுத்துன்னு போய் வண்டியை ஓட்டிட்டு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு ஆளுக்கு எடுத்துன்னு வந்து நம்மக்கிட்ட விட்றீங்க. கண்டிப்பாக அதுதான் அது கொஞ்சம் நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வாங்கிட்டு இதெல்லாம் வண்டி ரெடி பண்ணி. வண்டி புது இன்ஜின் பில்ட் பண்ணாலும் வண்டி அவ்வளோ இது பழைய இன்ஜின், ஆக்சுவலாக Gen 1 இன்ஜின். நான் ஸ்டார்ட் பண்ணி அந்த ரேஸ் பண்ணும்போது வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கீங்கண்ணே. தேங்க்யூ ஸோ மச்.
ஒரு வழியாக நம்ம கேடிஎம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் அந்த KTM 390. ஸோ எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி கண்டிஷனில் இருந்துன்னு பார்ட் 1லேயும் தெரிஞ்சிடும். பார்க்கலான்னா நான் உங்களுக்கு பார்ட் 1ஓட கார்டில் அந்த லிங்க் போடுற பார்த்துருங்க. ஸோ இந்த வண்டி நான் ஓட்டினேன். ஸோ ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஸோ இது வந்து இன்ஜின் ரீபில்ட் பண்ணியிருக்குங்கிற அந்த ஒரு ஃபீலில் புது வண்டி வாங்கி ஓட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். அண்ட் இது ஒரு Gen 1ஓட KTM 390. பொதுவாகவே Gen 1ல் கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்கும், சுத்தமாக வைப்ரேஷன் இல்லை. ஸோ ஃபைனலாக இந்த வண்டி ரெடி ஆயிடுச்சு. அண்ட் that's your NMW performance racing. So thank you for doing a wonderful job. And this is your Ghosty signing off from Rice Park Tamil. Stay tuned. Cheers. See you in another video.